நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சின்ன பசங்களோட எங்கள் ஊர் ஏரியில் வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறதுக்காக அங்கே போயிருந்தோம். வெறும் ஜிலேபி மீனாக தான் நண்பர்களே நமக்கு கிடச்சிது. ஒன்று ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கெண்டை மீன், குறவை, இது போல் சின்ன மீன்கள்லாம் வந்து கிடச்சிது. அதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நல்ல பெரிய ஜிலேபியாக வந்து கிடச்சிது. நம்ம பெரிய மீனாக அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக அங்கேயே வந்து க்ளீன் பண்ணி இஞ்சி பூண்டு, கரம் மசாலா, மிளகாய் தூள், இது போல் மசாலா தூள்லாம் வந்து செம்மையாக வந்து நம்ம மீனில் வந்து தடவி பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வச்சு அங்கேயே வந்து மீனை வந்து வறுத்தோம். இது போல் ஏரியில் வந்து பிடிச்சி அந்த மீனை வந்து வறுத்து சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி ருசி தான் நண்பர்களே. இந்த வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்டில் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன், போயிட்டு பாருங்கள் விருப்பம் இருந்தால் உங்களுக்கு. மச்சான் எப்படி இருக்குது? டேஸ்டா இருக்கு. ஏரி மீன் தாங்க அதெல்லாம் முடியாது. தனி ருசி இருக்கு. தனி